ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு A.J.S பட் ஃபார்ம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து வீடியோலாம் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ஃபுல்லாக ஆன் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை கைஸ். ஸோ நேச்சுரல் மெடிசனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பேர்ட்ஸுக்கு நேச்சுரலாக நம்ம என்னென்ன கொடுத்தா அது எப்படி ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் மருந்து கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, ஸோ கொடுக்கலாம். ஆனால் வந்து அது வந்து 3 நாளில் க்யூர் பண்ணிடும். ஸோ அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து இந்த நேச்சுரல் மெடிசனை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பேர்டு வந்து கன்ஃபார்மாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நான் அதை வந்து எப்படி நான் ப்ரூஃப் பண்ணுறதுனா, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காமிச்சிட்டு நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாகவே காமிக்கிறேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Audio Jungle. ஸோ இங்கிலீஷ் மெடிசன் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நோய் வந்துருச்சு ப்ரோ, நோய் வந்து கிட்டத்தட்ட 3 நாளாக ஆகிடுச்சு. 3 நாளாக ஆகியும் அது வந்து க்யூர் ஆகலை. ஸோ டெத்தாகிற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தீங்கன்னா 3 டேஸில் வந்து க்யூர் ஆகிடும். இதுவே நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் பார்த்துட்டீங்க, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னால் ஒரு உறக்கமோ, அதாவது உறங்கிட்டு இருக்குது, இப்போ வந்து பேர்டு அங்கேயும் இங்கேயும் பறக்குது, ஆக்டிவிட்டியை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் பேர்டு வந்து இருக்கும் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பேர்டு இருக்கிறதுனால ஸோ நம்ம என்னென்ன நேச்சுரல் ஃபுட்ஸ், அதாவது நேச்சுரல் மெடிசன்ஸ் இதெல்லாம் என்னென்ன கொடுக்கலாம். ஸோ நேச்சுரல் தமிழ் மெடிசனை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. சரி, ஃபஸ்ட்டு என்ன திங்க் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ வந்து நீம், வேப்பலையை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, இவ்வளோ போதும். ஓகே, ஸோ வேப்பலை வந்து கொடுக்கறதுனால ஸோ வந்து அது சாப்பிட்றதுனால அதோட வயிற்றில் ஏதாவது பூச்சி ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, ஸோ அந்த மாதிரி இது ஏதாவது ஒரு கழிச்சல் ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா ஸோ இது வந்து நல்லா க்யூர் பண்ணும். ஸோ செகண்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை. ஸோ இருங்க, உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இங்கே எதுவுமே இல்லை. ஓகே, கொஞ்சம் இருக்குது, அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம இந்த வீடியோக்காக. ஓகேங்க, ஸோ இப்போ வந்து ஓமவல்லி இலை எடுத்தாச்சு. ஸோ இது எதுக்காக க்யூர் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சளி. என்னடா A.J.S-க்கு சளியா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ ஆமாம், ஒரு வாரமாக கோல்டு, இதை வச்சு தான் குடிச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ க்யூர் ஆகிட்டு ஸோ இதை வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ பேர்டுக்கு வந்து இதை கொடுக்கறதுனால ஸோ இது வந்து சளி, அப்புறமேட்டு நார்மல் ஏதாவது மெடிசன்ஸாக இருந்ததுன்னா இது வந்து அதாவது ஈஸியாக வந்து பேர்டு எடுத்து சாப்பிடும். இதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி பேர்டு இறங்கி வந்து சாப்பிடுதுன்னு நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ இது நான் வாரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போடுவேன். ஸோ மற்ற நேரத்தில் என்ன போடுவேன்னா, நேச்சுரலாக நான் வந்து கொடுப்பேன். இது வந்து அரைச்சி இதை வடிகட்டி கொடுப்பேன் தண்ணியாக. ஸோ இந்த மாதிரி நிறையாவே இருக்குது. அது வீடியோ வேணுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரி, அடுத்து என்னன்னு வாங்க போய் பார்க்கலாம். கேமராமேன், அப்போ தான் வியூ நல்லாயிருக்கும். வாங்க. ஸோ இங்கே வந்து ஜூமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு இது இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி. ஸோ இதை வந்து நம்ம நிறையா பிச்சுக்கலாம், ஏன்னா நிறையா இருக்கிறதுனால நிறையா நம்ம பிச்சுக்கலாம். பேர்டு வந்து நல்லா ஓகே, இவ்வளோ போதும் நமக்கு. நம்ம வாரம் போடுறதுனால நம்ம பேர்டெல்லாம் ஆக்டிவாகவும் இருக்கும். இது போடுறதுனால சளி குணப்படுத்தும். அப்புறம் வந்து வயிற்றில் ஏதாவது புழு, பூச்சி இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது இருந்ததுன்னா பேர்டை வந்து இதுக்கு நல்லா வந்து க்யூர் பண்ணுறதுக்கான ஒரு மெடிசன். ஸோ இதெல்லாம் சரி, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாங்க. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். என்னன்னு ஏன்னா இது எப்படி நாங்கள் போகிறதுன்னு தெரியல. ஓகே, வழி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா குப்பமணி இலை. ஸோ இது வந்து என்னென்னு பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒன்றும் இல்லை. ஸோ இருங்க ஒரு நிமிஷம். கையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முள் வந்து என் கையில் குத்திருச்சு பாருங்கள். ஸோ நம்ம எடுத்துடலாம். அது இது வந்து இதனால வருது, அது பேர் என்ன, இந்த முள் எதுனா தூதுவலை, சளிக்காக அது க்யூர் ஆகும்னு சொல்கிறீங்களே. ஸோ அந்த இலையை தான் குத்திருச்சு போல இருக்குது, அங்கே நிறையா இருக்குது. ஸோ வந்து இதை பற்றி நம்ம என்னென்னு பார்க்கலாம் ஒரு நிமிஷம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு மெடிசன் தான். என்ன மெடிசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சளியை வந்து க்யூர் பண்ணும். ஸோ இது வேறு இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா நல்லா சளியெல்லாம் க்யூர் ஆகிடும். ஸோ வாங்க, அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து சளி, உடம்பு சரியில்லை, ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
வெத்தலை இருக்குல்ல, வெத்தலை, அப்புறமேட்டு ஆடதொலை இலை இது இருக்குல்ல, இதை நான் பிக்க விரும்பலை. ஸோ ஆடதொலை இலை இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் ஓமம், அதுக்கப்புறம் குப்பைமேனி, அதுக்கப்புறம் துளசி இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா ஒரு 2 நாளில் உங்கள் சளி க்யூர் ஆகிடும். ஸோ எனக்கு ஏன் அப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தமிழ் மருந்து சுத்தமாக பிடிக்காது. ஸோ இங்கிலீஷ் மருந்து தான் நான் அடிக்கடி எடுத்துப்பேன். அதுவே நான் குடிக்க மாட்டேன்னா வச்சிங்களேன், சுத்தமாக எனக்கு பிடிக்காது. ஸோ இதை வந்து நான் வந்து பேர்ட்ஸுக்கு அலசிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். சரி வாங்க, இப்போ வந்து நான் ஒரே ஒரு கீரை மட்டும் இதில் ஆட் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச ஒரு கீரை தான். என்ன கீரை சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இருந்தாலும் நானே சொல்லிடுறேன். நார்மல் கீரை தான் இது, வீட்டுக்கு சமைக்கிற நார்மல் கீரை. இது ஒரு கீரை. அடுத்து இந்த பிரண்டை போட்டால் சாப்பிடுமான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக சாப்பிடும். ஸோ இதை வந்து நான் நேற்று தான் போட்டிருக்கேன். இது வந்து இப்போதைக்கு ஆக்சுவலாக தேவைப்படாது. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம பிச்சுக்கலாம். இது போதாது, பட் இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் பிச்சுக்கலாம். நம்ம பேர்டெல்லாம் கொஞ்சம் சத்தம் போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வந்து ஃபுட்டு போடாமல் காலைல வச்சிடுவேன். ஃபுட்டு போடாமல் காலைல வச்சிட்டேன்னு வச்சிங்களேன். ஸோ அப்போ தான் வந்து இந்த மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும். சரி வாங்க, இப்போ நம்ம கேஜியில் போயிடலாம். ஸோ இங்கே கேஜிக்கு பின்னாடி தான் நம்ம இருக்கோம். இப்போ வாங்க கேஜிக்கு ஃப்ரண்ட்டில் போயிடலாம் நம்ம. வாங்க கேமராமேன். என்ன கேமராமேன் இவ்வளோ ஸ்லோவாக இருக்கீங்க? ஸோ வந்து லைட் போட்டுறேன்னா ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ வந்து நம்ம வந்து கீரையை ஃபஸ்ட்டு அலசிடலாம். ஓகே, கீரையை நம்ம அலசியாச்சு. ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு இது வந்து நான் ஒரு நிமிஷம் இருங்க, இல்லையா நல்லா அலசிக்கலாம். இது எதனால தெரியுமா அலசுறேன்? ஸோ இதில் வந்து கொஞ்சம் அழுக்குலாம் இருக்கும். ஸோ அது பேர்ட்ஸு வயிற்றில் போனால் மருந்து வேலை செய்யாமல் போயிடும். அதனால் அலசியாச்சு. லாஸ்ட்டாக இது எல்லாத்தையும் ஒரு முக்கியம் இது முக்கி எடுத்து குளிச்சு வாங்க கேஜி உள்ளே போகலாம் வாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. ஸோ நம்ம ஒரு ஃப்ளாஷ் மட்டும் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து காக்டெயில், அப்புறம் கீழே ஒரு காக்டெயில் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் காக்டெயில். ஸோ இது உள்ளே ஒரு காக்டெயில் இருக்காங்க, வராங்க பாருங்கள் வெளில. ஸோ அது வந்து பேபி பாருங்கள். ஓகே, இதோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபின்ச்சஸ் இருக்காங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபின்ச்சஸ், இங்கே ஒரு ஃபின்ச்சஸ். அதுக்கப்புறம் மேலே வந்து இதுக்கு வந்து எக்கு, அங்கே பாருங்கள் எவ்வளோ சிக்ஸ் பொறிச்சிருக்காங்க, ஹேட்ச் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். 3 ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட இது ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணி ஆகணும். நம்ம இதை இப்போதைக்கு எடுக்க வேணாம். ஸோ இதை அப்படியே வச்சிடலாம். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம இப்போ தனித்தனியாக நம்ம பிரிக்க போகிறோம். ஓகே வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம துளசியை தனித்தனியாக பிளேட்டில் இருக்கோம், தனித்தனியாக வச்சிடலாம். தேவையானதெல்லாம் இப்படி வச்சிடலாம். ஸோ மேலே வந்து பெரிய பிளேட் இருக்குது. ஸோ நம்ம அதில் எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம எல்லா பேர்ட்ஸையும் சாப்பிட வச்சிடலாம். ஸோ இது மேலே வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் கீழே வச்சிடணும். இப்படி கீழே வச்சுட்டேன்னா இங்கே வச்சுட்டேன். ஓகே, இது வந்து இந்த பிளேட் வந்து சும்மா மேலே இருக்கட்டும். இதை வந்து 1 நேரம் கிடக்கட்டும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு அங்கே ஜூம் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். இப்போ தான் நான் உங்களுக்கு வச்ச வேகத்துக்கு எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்த்துங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிடிக்குதோ இல்லையோ பாருங்கள் எப்படி வந்து அடிச்சுட்டு சாப்பிட்றாங்க. ஸோ இங்கே ஒரு பேரண்ட் வந்துட்டாங்க பாருங்கள். ஸோ இவங்க வந்து எக்கில் இருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு வந்து கையிலே கொடுப்பேன் நான். கையிலே கொடுத்தா இவங்க வந்து எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க செல்லன்ட்டு. பாருங்களா போவா இந்தா பாருங்க கொத்துறாங்க. அவங்க வந்து சாப்பிட்ற மூடில் இல்லை போல இருக்குது. இப்போ பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும் உங்கள் பேர்ட்ஸ் எல்லாம். ஸோ பாருங்கள் காலியாகவே ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணுமே. ஸோ இப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து மேலே தான் உட்காந்து சாப்பிட்றவங்க டைமிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த நீமையும் அதில் வச்சிடலாம். ஸோ நீம் லீஃபையும் போட்டுடலாம். ஸோ அதையும் சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் பாருங்கள் அந்த லாஸ்ட்டில் பாருங்கள் எல்லாம் சாப்பிடுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணுமே. சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ கீழே வந்து இது அப்படியே இருக்கட்டும். ஸோ இதை அப்படியே சாப்பிட்ருவாங்க கீழே உள்ளவங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். ஸோ அவ்வளோதாங்க.
ஸோ இந்த மாதிரி உங்கள் பேர்ட்ஸை வந்து நீங்கள் பழக்கப்படுத்தி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள் எப்படி அடிச்சுட்டு சாப்பிட்றாங்கன்ட்டு பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கணுமே. ஸோ இது என்ன இது நம்மளை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்களேன்ட்டு பாருங்க ஓடுறா பாருங்க அவன். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி அடிச்சிட்டு சாப்பிட்ணும். அப்போ தான் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் தெரியுதா? இது இங்கே சாப்பாடு போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் இப்படி தான் சாப்பிட்ணுமே பேர்ட்ஸ் எல்லாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கீழே வந்து பாருங்கள், இது வந்து பாருங்கள், நான் வெளில வந்துட்டேன். அங்கே பாருங்கள் எப்படி அடிச்சுட்டு சாப்பிட்றாங்கன்ட்டு. ஸோ பார்த்துங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை தட்டி விட்ருங்க. இதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் அவளை ஃபாலோ பண்ணலான்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, A.J.S ஆஃபீஷியல். ஸோ தேங்க்யூங்க, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்தது இங்கிலீஷ் மெடிசன், அதாவது விமரால், அப்புறம் வீட்டா பூஸ்ட், அதுக்கப்புறமேட்டு க்ளோவி பிளக்ஸ், இதெல்லாம் போட்டால் என்ன ஆகும். ஸோ அதுதான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகே guys, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Until then, A.J.S bird farm. So bye guys.